தினசரி செலவுகள் டே 43 மார்னிங் ஜெப்டோல டிராகன் ஃப்ரூட் ஆர்டர் பண்ணிருந்தேன். ஃபாஸ்டா டெலிவரி பண்ணாங்க. அது அப்படியே உள்ள எடுத்துட்டு போயிட்டு பீல் பண்ணி சாப்பிட்டேன். ஃப்ரீசர்ல இருந்து எடுத்துட்டு வந்தாங்க போல. ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. சாப்பிடுறதுக்கு செம டேஸ்டா இருந்துச்சு गाइस. இதோட பில் ஒரு 70 ரூபீஸ். பிரேக்ஃபாஸ்ட்க்கு பக்கத்துல இருந்த ஹோட்டல் போயிட்டு ரெண்டு முட்டை தோசை வாங்கி இருந்தேன். நல்ல வெரைட்டியான சட்னி சாம்பார்லாம் வச்சு கொடுத்தாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு गाइस. இதோட பில் ஒரு 120. அப்புறம் Flipkart நத்திங் பிராண்ட்ல இருந்து ஹெட்போன் ப்ரோ ஒன்னு ஆர்டர் போட்டிருந்தேன். 100 ஹவர்ஸ் ப்ளே பேக். இது ஃபர்ஸ்ட் இது அவுட் ஆஃப் ஸ்டாக்ல இருந்துச்சு. இப்போ அவைலபிள் காமிச்ச உடனே ஆர்டர் போட்டேன். இதோட பில் ஒரு 8000. லஞ்சுக்கு நான்வெஜ் மீல் சாப்பிட போயிருந்தேன். போயிட்டு ஒரு மட்டன் மீல் தான் வாங்கி இருந்தேன். நல்ல மட்டன் குழம்பு மட்டன் கறிலாம் வச்சு கொடுத்தாங்க. எல்லாமே ரொம்ப ஸ்பைசியா இருந்துச்சு. டேஸ்ட்டுமே அல்டிமேட்டா இருந்துச்சு गाइस. கறி ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோட பில் ஒரு 300. ஈவினிங் பர்ச்சேஸ் பண்ண போத்தீஸ் போயிருந்தேன். எனக்கு ஷர்ட்ஸ் வாங்கலாம்னு போயிருந்தேன். ஸ்ட்ரைட்டா ஓட்டோ பிராண்ட் கிட்ட போயிட்டு எனக்கு பிடிச்ச ஷர்ட்ஸ்லாம் சூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். டைம் இல்ல சோ அதிகமா வாங்காம ஒரு 5 ஷர்ட்ஸ் மட்டும் சூஸ் பண்ணிருந்தேன். அது அப்படியே வாங்கிக்கிட்டு பக்கத்துல ஓட்டோ பெர்ஃப்யூம் இருந்துச்சு. அதுல ஒன்னு எடுத்துக்கிட்டேன். அதையும் பில் பண்ணிட்டேன். இதோட பில் ஒரு 5000 பிளஸ். பர்ச்சேஸ் முடிச்சிட்டு வெளில வரும்போது ஒரு பாப்பா அந்த கடையோட ஸ்டெப்ஸ்ல உட்கார்ந்து குழந்தைங்க விளையாடுற டாய்ஸ்லாம் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் அவங்க கிட்ட ஒன்னு வாங்கி இருந்தேன். அது எனக்கு தேவையில்ல பட் இருந்தாலும் அவங்களை என்கரேஜ் பண்றதுக்காக வாங்கினேன். அப்படியே சைடுல பார்த்தா நிறைய டாய் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. என் வீட்டு பக்கத்துல ஒரு குட்டி பாப்பா இருக்கும். சோ அது குடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்துல போயிட்டு மொபைல் போன்ஸ் மொபைல் கேம்ஸ் அதெல்லாம் வாங்கி இருந்தேன். இதோட பில் ஒரு 300. நைட் டின்னருக்கு அப்படியே பக்கத்துல பிலால்னு ஒரு ஹோட்டல் போயிருந்தேன். போயிட்டு பரோட்டா தந்தூரியும் கலக்கியும் ஆர்டர் பண்ணிருந்தேன். வெளியே வேற கொஞ்சம் மழையா இருந்துச்சு. அப்படியே சூடா சர்வ் பண்ணாங்க. அந்த பரோட்டாவை தந்தூரியில வச்சு சாப்பிடும்போது செம டேஸ்டா இருந்துச்சு गाइस. கலக்கியுமே சூப்பரா இருந்துச்சு. இதோட பில் ஒரு 350.